வணக்கம் நண்பர்களே, இது மோட்டர் பைக் தமிழ். நான் உங்கள் மெக்கானிக் ராக்மார் பேசுகிறேன். இந்த வண்டி யூனிகார்ன் BS4ல் என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, வண்டி ஓடும்போது வறுக்கு செயின் சவுண்டு அதிகமாக வந்தது. என்னன்னு கழட்டி செக் பண்ணி பார்க்கும்போது செயின் ஒரு இடத்துல டைட்டாகவும் ஒரு இடத்துல லூஸாகவும் இருந்தது. செயின்ஸ் பாக்கெட்டு பார்க்குறதுக்கு எல்லாமே புதுசாக தான் இருந்தது. எதுவுமே மாற்றுற அளவுக்கு இல்லை, இப்போ தான் ரெடி மாற்றுற மாதிரி இருந்தது. ஆனால் செயின் அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் கம்மியாகவும் ஒரு பக்கம் அதிகமாகவும் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி வச்சோம்னா செயின் நம்ம கொஞ்சமாக டைட் வச்சா கூட லோடு கொடுக்கும்போது செயின் அதிகமாக டைட் ஆகி சவுண்டு வரும். அதனால் 2 பக்கம் ஈவனாக டைட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீல் டைட் பண்ணும்போது பிரேக் அடித்து டைட் பண்ணிக்கோங்க. வீலெல்லாம் டைட் பண்ணி முடித்த பின்னாடி செயினுக்கு நம்ம ஆயில் விட்டோம்னாக்கா அப்புறம் ஸ்மூத்தாக ஓடுது இப்போ வண்டி. இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.